प्रणाम माताजी, हरे कृष्णा। प्रणाम प्रणाम माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த செஷன் எண்ட்ல நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஷீலா பிரபுபாதருடைய கடைசி வார்த்தைகள் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்படின்னா நம்ம இந்த பாகவத தேங்க்யூ மாதாஜி, இது நான் எதிர்பார்த்தேன். ஓகே மாதாஜி போட்டிருக்காங்க. நமஸ்காரம். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அந்த இங்கிலீஷ் வேர்டுக்கெல்லாம் கொஞ்சம் தமிழ் அர்த்தம் சொல்லிடுங்க மாதாஜி. அது ஸ்லோவா போய் தான் சொல்லணும். ஃபைனல் லெசன், லாஸ்ட் லெசன். அதுதான் கொஞ்சம் சொல்லிடுங்க. எனக்கு கிடுகிடுன்னு எடுத்துட்டாங்க, எனக்கு புரியல அந்த இடத்துல எல்லாம், அது படிக்க முடியல என்னால. நோ ப்ராப்ளம். ஐ புட் இந்த கௌரங்கா குரூப்லையும் போட்டிருக்கேன். ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நம்ம 15வது ஸ்லோகம் எடுக்கணும் இல்லையா? ஆமா மாதாஜி, 15. ஓகே ஃபைன். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி
गोपीजनवल्लभा गिरिवरदारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी जय राध माधव कुंज बिहारी राधा माधव बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்யாம் नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयाम् भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः हरे कृष्णा हरे कृष्ण महाराज हरे कृष्ण महाराज हरे कृष्ण महाराज कलावती माताजी वासिंगो அடுத்து பிரேமா மாதாஜி வாசிங்க ஓகே अदपनयस्तं स्वविधिना विशिक्षया हतेन वासस्सात्य पूषणालेप सरक् तिलकादिभेत् उपस्कृतं भुक्तवन्तं धूपदीपमाल्यलाज किल शङ्गुर फलोपहारोपेदया वैसस संसत्या महदागीतस्तुति मृदङ्ग पणवघोषेण सा पुरुषपशुं पत्रकाल्यया पुरद उपवेशायम् आशुः यस् हरे कृष्ण माताजी हरे कृष्ण अदपनयस्तव स्वविधिनाभि
विशिच्याः तेन वाससा सात्यभूषणालेबस्रग् तिलकादिभिरुपस्कृतं भुक्तवन्तं तूब दीपमाल्यलाजकिसलायाङ्कुर बलो बहारो वेदया वैसस संस्थया मगता गीतस्तुति मृदंग बनवकोशेन स पुरुष बशुं पत्रकाल्याः पुरद உபவேசயாம் ஆசுக. அதன் பிறகு பனைய கொள்ளையர்கள் அனைவரும் தம் அவரை மானுட பரதரை ஸ்வவிதினா தங்கள் சடங்கு ஆடை உடுத்தி ஆச்சாத்திய மூடி பூஷண அணிகலன்கள் ஆலேப உடலெங்கும் சந்தனம் பூசி ஸ்ரக் ஒரு பூமாலை அணிவித்து திலக ஆதிபி உடலெங்கும் திலகம் விட்டு உபஸ்கிருதம் முற்றிலும் அலங்கரித்தனர். புக்தவந்தம் உண்ணச் செய்து தூப தீபம் மாலை லாக வருத்த தானியம் கிசலய அங்குர மிலாக்கர்களும் தலிகர்களும் பழங்கள் உபகார பிற பொருட்கள் உபதேயா முழு ஏற்பாடுகள் செய்து வைசச சம்தயா வேள்விக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளுடன் மகதா சிறந்த கீதஸ்துதி கீதம் மற்றும் பிரார்த்தனைகள் மிருதங்கத்தின் பணவ கொம்புகள் பூதி கோஷேன ஒலியினால் ச மேலும் புருஷ பாஷும் மனித மிருகம் பத்திரகான்ய காளி தேவி புரத முன்பு உபவேசயாம் ஆசு அவரை அமரச் செய்தனர். மொழிபெயர்ப்பு. இதன் பிறகு திருடர்கள் அனைவரும் மனித மிருகத்தை பலியிடுவதற்கான தமது கற்பனை சடங்கிற்கு ஏற்ப மானுட பரதரை நீராட்டி புத்தாடை அணிவித்து மிருகத்திற்கு பொருத்தமான அணிகலன்களை அணியச் செய்து அவர் உடலெங்கும் நறுமண தைலம் பூசி சந்தனம் பூசி திலகமிட்டு மாலை போட்டு அலங்காரம் செய்தனர். பின்னர் அவரை நன்கு உண்ணச் செய்து காளி தேவியின் முன்பு கொணர்ந்தனர். காளி தேவிக்கும் தூப தீபம் காட்டி மாலை சாற்றி தளிர்கள் மிளர்கள் பழங்கள் பூக்களை படைத்தனர். பலியிடுவதற்கு முன்பு காளி தேவியை வழிபட்டனர். மேலும் அவர்கள் அனைவரும் பாடி வழிபட்டு மிருதங்கம் கொம்புகள் போன்ற இசைக்கருவிகளை இசைத்தனர். மானுட பரதரை அச்சிலையின் முன்பு அமரச் செய்தனர். பொருளுரை. இச்லோகத்தில் உள்ள ஸ்வவிதினா அவர்களுக்குரிய சடங்கு நெறிகளுக்கு ஏற்ப என்னும் சொல் முக்கியமானது. வேதாந்த சாஸ்திரங்களின் ஒழுங்குமுறை விதிகளுக்கு ஏற்ப அனைத்தும் செய்யப்படுதல் வேண்டும். ஆனால் இங்கு திருடர்களும் துஷ்டர்களும் மனித மிருகத்தை பலியிடுவதற்காக தங்கள் சொந்த நெறிமுறைகளை வகுத்து கொண்டனர் என்று தெரிகிறது. தமசி சாத்திரங்கள் காளிக்கு ஆடு அல்லது எரு மாடு போன்றவற்றை பலியிடுவது பற்றி கூறுகின்றன. ஆனால் என்னதான் ஒருவன் மந்தமாக இருந்த போதிலும் மனிதனை பலியிடுவது பற்றி அது ஒன்றும் குறிப்பிடவில்லை. இம்முறை கொள்ளையர்கள் தாமே உருவாக்கி கொண்டதாகும். அதனால்தான் ஸ்வவிதினா என்று குறிக்கப்பட்டுள்ளது. இக்காலத்தில் கூட வேத சாஸ்திரங்களின் குறிப்பின்றி ஏராளமான பலிகள் கொடுக்கப்படுகின்றன. சான்றாக கல்கத்தாவில் ஓர் இறைச்சி கொட்டில் பற்றிய விளம்பரத்தில் அது காளி தேவியின் கோயில் என்று கூறப்பட்டுள்ளது. மாமிசம் உண்போர் அக்கடையில் உள்ள இறைச்சி பிற கடைகளிலிருந்து வேறுபாடாக இருக்கும் என்று கருதி அதை காளி தேவியின் பிரசாதமாகவே வாங்கி சென்றனர். சாத்திரங்களில் காளி தேவிக்கு பலியிடுவதற்கு ஆடு போன்ற மிருகங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதற்கு காரணம் இறைச்சி கடைகளில் இறைச்சி வாங்குவது மற்றும் மிருகங்களை கொல்லும் பொறுப்பினை ஏற்பது என்னும் இவை இரண்டிலும் இருந்து மக்களை காப்பதற்கேயாகும். பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு மாமிசம் மங்கை என்னும் இரண்டின் மீதும் இயற்கையிலேயே கவர்ச்சி மனப்பான்மை உண்டு. இதனை தொடர்ந்தே சாத்திரங்கள் சில சலுகைகளை வழங்கி இருக்கின்றன.
இந்த அருவருக்கத்தக்க செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே சாஸ்திரங்களின் நோக்கமாகும். ஆனால் அவை சில ஒழுங்குமுறை விதிகளை உருவாக்கி இருக்கின்றன. அவற்றின் உதவியால் மாமிசம் உண்போரும் பாலியல் வேட்டைக்காரர்களும் படிப்படியாக நிறுத்தப்படுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத விருஷல ராஜபணிஹி புருஷ பசோர் அஸ்ருக் ஆசவேன தேவிம் பத்ரகாளிம் யக்ஷமானஸ் தத் அபிமந்திரிதம் அசிம் அதிகரால நிசிதம் உபாதாததே. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இருங்க மாதாஜி, அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஓகே ஓகே. பிரேமா மாதாஜி வாசி. அத விருஷால ராஜபணி புருஷ பாசோர் அஸ்ருத் ஆசவேன தேவீம் பத்ரகாளீம் யக்ஷ்யமானஸ்தத் அபிமந்திரிதம் ஆசிம் ஆதிகரால நாசிதம் உபாததே. அதன் பிறகு வர்ஷல ராஜபணி கொள்ளை கூட்ட தலைவனின் பூசாரி கொள்கையின் ஒரு தலைவர். புருஷ பாசோ பலியிடுவதற்கு மனித மிருகம் பரத மன்னர் அஸ்ருக் ஆசவேன இயந்திரத்தினாலான மது தேவிக்கு பத்ரகாளி யஷமான அர்ப்பணிக்க விரும்பி தத் அபிபந்திரம் பத்ரகாளியின் மந்திரத்தினால் புனிதப்படுத்தி ஆசிம் வெட்டறிவாள் ஆதிகரால மிகவும் அஞ்சத்தக்க நிசிதம் தனக்கு கூர்மையான உபாதத்தை அவன் எடுத்தான். மொழிபெயர்ப்பு. அச்சமயம் அக்கொள்ளையர்களுள் ஒருவனான தலைமை பூசாரி மனித மிருகமாக தாங்கள் கருதும் மானுட பரதரின் இந்த இரத்தத்தினை மதுவாக காளி தேவிக்கு அர்ப்பணிக்க தயாரானான். ஆதலால் அவன் அச்சம் தரும் மிக கூர்மையான பத்ரகாளியின் மந்திரத்தினால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு அரிவாளை எடுத்து மானிட பரதரை வெட்டுவதற்காக உயர்த்தினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. மகாலட்சுமி மாதாஜி அண்ட் புஷ்பா மாதாஜி ரெண்டு பேரும் வாசிங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்லோகம். புருஷம் அமர்ஷ ரோஷ். ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி மாதாஜி பண்ணிட்டு அதுக்கப்புறம் புஷ்பா மாதாஜி. ஓகே. அமர்ஷ ரோஷா வேஷ ரஷப விலசித புகுகுடி விடப குடில தம்ஷ்ராருணி ஷானா தோபாதி பயானக வதனா ஹந்தும் காமவேதம் மகாட்டஹாஷாம் அதிஸ் சம்ரம்பேன விழுஞ்சந்தி ததத் உத்பத்ய வாபியஷாம் துஷ்டானாம் தேனைவாசின விவ்ருக்ன ஷீர்ஷானாம் கவாத் ஸ்ரவந்தம் அஸ்ருக் ஆஷவம் அத்யுஷ்ணம் சஹகனேன நிபியாதி பானமத விஹ்வலோஷைஸ்தராம் ஸ்வபார் ஷதைஹி சஹ ஜகௌ நனர்த்தசா விஜஹார சிரஹ கந்துக லீலயா. எஸ் மகாலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. इति दोषां त्रिशलानां रजस्तम प्रकृतीनां तन मत रजस् उत्सित मनसां भगवत्काल वीरकुलं कतर्ति कृत्योत्पतेन स्नैवरं विगरतां हिंसा विहराणां कर्माति तारुणं यत् ब्रह्मभूतस्य साक्षात् ब्रह्म ऋषि सूतस्य निर्वैरस्य सर्वभूत सुकृते सुनयाम् अपि अनुनुमतम् आलम्बनं तत् उपालभ्ये ब्रह्म तेजसादि दुर्विषहेन तनं दह्यमानेन वपुषा सहलोच्चाड நசவத்தேவி பத்ரகாளி இதி. இவ்வாறு தேஷாம் அவர்களின் பிரசவானம் சூத்தி மாதாஜி சூத்திரர்கள் ஐ திங்க் நீங்க சாரி இருங்க, நான் கரெக்டா இருங்க ஒரு நிமிஷம், நான் ஸ்க்ரீன் மாத்திட்டேன். ஒரு நிமிஷம். கரெக்ட்.
நான் इति என்ன 18 படிச்சிட்டோமோ? ஓகே ஃபைன். ஓகே ஓகே படி. படி. इति இவ்வாறு தேஷாம் அவர்களின் ரிஷபானாம் சூத்திரர்கள் அவர்களால் சமயம் அறநெறிகளை அழிக்கப்படுகின்றன. ரஜோகுணம் தமோகுணம் பிரகிருதினாம் இயற்கையாகவே தன மத பௌதிக செல்வத்தினால் வசப்பட்டிருப்பவர்கள். ரஜோ குணம் உத்சிக்த கர்வம் கொண்டு மனசாம் அவர்கள் மனம் பகவத் கலா முழுமுதற் கடவுளின் அம்ச பிரிவு. வீர குலம் மிக சிறந்த மனிதர்களின் பிரிவு. அந்தணர்கள் கத் அர்த்தி கிருத்திய அவமரியாதை உத்பதேன தவறான வழியினால் ஸ்வைரம் சுதந்திரமாக விகரத்தம் அவர்கள் செயல்படுவதற்கு ஹிம்சா விகாரானாம் அவர்கள் தொழில் பிறருக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்துவது. கர்ம செயல் அதிதாருணம் மிகவும் அஞ்சத்தக்க அது பிரம்ம பூதஸ்தே அந்தனர் குடும்பத்தில் பிறந்து தன்னுறவு பெற்றவர். சாக்ஷாத் நேரடியாக கிரகம ரிஷிதஸ்ய ஆன்மீக உணர்வில் மேன்மை மிக்க அந்தனருக்கு பிறந்த மைத்திரரின் நிர்வைரஸ்ய எதிரிகள் இல்லாதவர். சர்வபூத சுக்ருத அனைவரின் நலன் விரும்புவர். சுனாயாம் கடைசி நேரத்தில் அபி இருந்தபோதிலும் அனுமதம் சட்டத்தினால் அனுமதிக்கப்படாத ஆலம்பனம் பகவானின் விருப்பத்திற்கு எதிராக தத்து அந்த உபலப்ய உணர்ந்து பிரம்ம தேஜசா ஆன்மீக ஆனந்தத்தின் ஒளியுடன் அதி துர்விஷ ஹேன கண்ணை கூச்ச செய்யும் ஏராளமான ஒளியுடன் தந்தக்கியமான ஒளிர்கின்ற வபுஷா உடலுடன் சகசா திடீரென்று உச்சா உடைந்து சிலை சா அவன் ஏவ உண்மையில் தேவி பத்ரகாளி. மொழிபெயர்ப்பு. காளி தேவியை வழிபடுவதற்கு வந்த அனைத்து கயவர்களும் திருடர்களும் இழிகுணமுடையவர்களும் என்பதோடு ரஜோ மற்றும் தமோ குணத்தினால் பிணிக்கப்பட்டவர்களாவார். அவர்கள் செல்வந்தரும் ஆசையினால் பாதிக்கப்பட்டவர்கள். வேத கட்டளைக்கு பணியக்கூடாது என்னும் உறுதியோடு இருப்பவர்கள். எனவேதான் அந்தண குடும்பத்தில் பிறந்து தன்னுணர்வு பெற்ற ஜட பரதரையை கொல்வதற்கு தயாராக அவர்கள் இருந்தனர். அவர்களது துஷ்டத்தினாலேயே அவர்கள் மானுட பரதரை காளிதேவியின் முன்பு பலியிடுவதற்காக கொண்டு வந்தனர். இம்மனிதர்கள் எப்பொழுதும் தீய செயல்களையே பற்றுடையவர்களாவார். எனவேதான் அவர்கள் மானுட பரதனையை கொல்வதற்கு முயற்சித்தனர். பரதர் உயிர்கள் அனைவரின் மிக சிறந்த நண்பராவார். அவருக்கு எதிரி என யாரும் இல்லர். அவர் எப்பொழுதும் முழுமுதற் கடவுளை பற்றியே சிந்திப்பார். அவர் ஒரு நல்ல அந்தணர் மகனாக பிறந்ததினால் அவர் பகைவராக இருந்தாலும் மோசமானவராக இருந்த போதிலும் கூட அவரை கொல்லுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. மானுட பரதரை கொல்லுவதற்கு எந்த காரணமும் இல்லை. அதனால் காளிதேவியின் இதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இத்தீய கொள்ளைக்காரர்கள் பகவானின் மிக சிறந்த பக்தனை கொல்லப் போகின்றனர் என்பதை காளியால் புரிந்து கொள்ள முடிந்தது. திடீரென்று காளியின் சிலை இரண்டா பிளந்து அதனுள்ளிருந்து தாங்க முடியாத கண்களை கூச்ச செய்யும் ஒளியுடன் காளிதேவி வெளிப்பட்டாள். பொருளுரை. வேத நெறிகளின்படி தாக்க வருபவன் மட்டுமே கொல்லப்பட வேண்டும். ஒருவன் கொல்லும் நோக்கத்துடன் வந்தான் என்றால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவனை மற்றவன் கொல்லலாம். மேலும் ஒரு வீட்டிற்கு தீ வைக்கவோ மாற்றான் மனைவியை மாசுபடுத்தவோ கடத்தவோ முயல்பவன் இவர்களை கொல்லலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராமச்சந்திர மூர்த்தி ராவணையும் அவன் குலத்தையும் அழித்தார். காரணம் ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்றான் என்பதனால். இவற்றை தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் ஒருவனை கொல்லுவது சாஸ்திரங்களில் அனுமதிக்கப்படவில்லை. முழுமுதற் கடவுளின் இயல்புகள் தேவர்களுக்கு வேள்விகள் விலங்குகளை பலியிடுவது கூட மாமிசம் உண்போருக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இது ஒரு வகையில் மாமிசம் உண்பதை கட்டுப்படுத்துவதாகும். அதாவது விலங்குகளை பலியிடுவது வேதங்களை சில நெறிமுறைகளால்
கட்டுப்படுத்தப்படுகிறது என்று கூறலாம். இவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டால் மரியாதை மிக்க உயர்ந்த அந்தணர் குடும்பத்தில் பிறந்த ஜடபரதரின் கொல்வதற்கு எந்தவிதமான காரணமும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் கடவுளை உணர்ந்த ஆத்மா என்பதோடு உயிர்கள் நலனை விரும்புவரும் ஆவார். மானுட பரதர் திருடர்கள் மற்றும் துஷ்டர்கள் கொல்லப்படுவதாக வேதங்கள் எந்தவிதமான அனுமதியும் அளிக்கவில்லை. இதனை தொடர்ந்து பகவானின் பக்தர்களை காப்பாற்ற பத்ரகாளி சிலையிலிருந்து வெளிப்பட்டாள். சில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் பரதர் போன்ற பக்தரின் பிரம்மஜோதியிலேயே சிலை உடைந்தது என்று விளக்குகிறார். ரஜோ தமோ குணங்களினால் பாதிக்கப்பட்டு உலக செழிப்பில் பைத்தியமாக்கப்பட்ட திருடர்கள் மற்றும் துஷ்டர்களை காளிதேவிக்கு ஒரு மனிதனை பலி கொடுப்பார். வேத நெறிகள் இதனை அனுமதிக்கப்படவில்லை. இன்றைய தினம் ஆணவமும் செல்வங்கள் மீது பைத்தியமும் பிடித்திருக்கும் மக்களால் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இறைச்சி கடைகள் நடத்தப்படுகின்றன. பகவத்கீதை செயல்களுக்கு ஒருபோதும் ஆதரவு அளிப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிங்க. புருஷம் அம்ரஷோராஷவே ரோஷாவேஷ ரசப விலசித புருகுடி விடப குடில தம்ஷ்ராரு ரேநாசனா தோபாதி பயானக வதனா ஹந்து காம வேதம் மகாட்ட ஆஷம் அதி சம்பிரமேன விழுஞ்சந்தி தத உத்பத்ய பாபி யஷாம் துஷ்டானாம் தேனைவாசினா விக்ருக்ன சீர்ஷானாம் கவாத் ஸ்ரவந்தம் அஸ்ருக் ஆசவம் அத்யுக்ஷ்ணம் சககணேன நீபியாதிபான மத விக்வலோச்சைஷ் தராம் ஸ்வபார்ஷதைஹி சஹ ஜஹௌ நனர்த்தசா விஜஹாரசா சிரஹ கந்தூகலீலயா. हरे कृष्ण माता जी. ஹரே प्रसम अमर्ष रोषा वेसरसप विलसित प्रुकुडी विडप कुडिल तंष्ट्रारुडेक्षणातोपादि भयानक वदना हंदु काम वेदम महाटहासाम अदि संभ्रमेण विलुञ्छन्ति तद उत्पत्य पापी यसाम तुष्टानां तेनैवासिना विवृग्नशिष्णां कवात् स्रवन्दम् अश्रुकासवम् अत्युष्णं सह कनेन निबीयादिबाणमद विक्वलोचैस्तरां स्वपार्षदैः सह सखौ ननर्तस विजहारस சிரகந்தூக லீலையா. புருஷம் மிக உயர்ந்த அமர்ஷ குற்றத்தை பொறுத்து கொள்ளாது, ரோஷ சினத்தில் ஆவேசமாக, ரபச விவசித சக்தியினால் விரிந்த புருகுடி அவனது புருவங்களின் விடப பிரிவுகள், குடில வளைந்த தம்ஷ்ர பற்கள், அருண ஈசன சிவந்த விழிகள், அடோப கொந்தளிப்பினால் அதிகமாக, பயானக அச்சந்தரும் வதனா முகமுடையவள், கந்து காமா அழிப்பதற்கான விருப்பம், இவ போன்று, இதம் இப்பிரபஞ்சம், மகா கட்ட காகாசம் அச்சந்தரும் அட்டகாசமான சிரிப்புடன், அதிகமான, சம்பிரம்பேன கோபத்தின் காரணமாக, விழுஞ்சந்தி விடுவித்து, தத பலிபீடத்திலிருந்து, உற்பத்திய முன்வந்து, பாபிய சாப் அனைத்து பாவங்கள், துஷ்டானாம் துஷ்டர்கள், தேன ஏவ அசீனாம் அதே வெட்டறிவாளினால், விவ்ருக்ன தனியே பிரித்தல், சீர்ஷ்ணாம் அவர்கள் தலைகளை கலாத் கழித்திலிருந்து, ஸ்ரந்தம் பொங்கி வரும், அஸ்ருகாசவம் இரத்தம் மதுவோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறது, அதி உஷ்ணம் மிகவும் சூடான, லக உடன், கணேன அவனது உதவியாளர்கள், நிபிய குடித்து, அதிபான அதிகமாக குடித்து, மதவெறியினால், எவிக்வலா மூழ்கி திளைத்தனர், உச்சைத்தரா மிகவும் ஓசையுடன், ஸ்வ பார்ஷதை
அவனது உதவியாளர்கள் சக பாடினர். மடர்த்த ஆடினர். மேலும் விஜகார விளையாடினர். மேலும் சிற கந்துக தலைகளை பந்தாக பயன்படுத்தி லீலையா விளையாடினார். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு செய்த குற்றங்களை தாங்க முடியாது சீற்றங்கொண்ட காளிதேவி தனது ஒளிமிக்க கண்களையும் வளைந்த கூர்மையான பற்களையும் வெளிப்படுத்தினாள். அவளது சிவந்த விழிகள் தீப்பந்தம் போல் எரிந்தன. தனது அச்சந்தரும் வடிவத்தோடு இப்பிரபஞ்சத்தையே அழித்து விடுவதற்கு ஏற்ற உடலோடு அவள் தோன்றினாள். பீடத்திலிருந்து ஆவேசமாக பாய்ந்து அவர்கள் மானுட பரதனை கொல்வதற்காக வைத்திருந்த அதே வெட்டறிவாளினால் துஷ்டர்களையும் திருடர்களையும் கொன்று குவித்தாள். தலை துண்டிக்கப்பட்ட உடல்களிலிருந்து பொங்கி வரும் உதிரத்தை மதுவென கருதி சூனியக்காரிகள் மற்றும் பெண் பேய்களான தனது உதவியாளர்களுடன் சேர்ந்தே பருகினாள். உதிரம் குடித்த வெறியில் இப்பிரபஞ்சத்தையே அழிப்பதற்கு தயாராக இருப்பது போன்ற உரத்த குரலில் திருடர்களின் துண்டிக்கப்பட்ட தலைகளை பந்தை போல் உயரே தூக்கி எரிந்து விளையாடவும் தொடங்கினார். பொருளுரை. இச்சுலோகத்திலிருந்து காளி தேவியின் பக்தர்கள் காளி தேவியினால் அருள் செய்யப்பட மாட்டார்கள் என்பது வெளிப்படுகிறது. பேய்களையும் பிசாசுகளையும் கொல்வதும் தண்டிப்பதும் காளி தேவியின் தொழிலாகும். காளி தேவி துர்கை ஏராளமான பேய்கள், கொள்ளையர்கள் மற்றும் சமுதாயத்திற்கு தேவையில்லாத சக்திகளை அழிப்பதில் மட்டுமே ஈடுபடுகிறார். கிருஷ்ண உணர்வினை புறக்கணித்து மூடர்கள் வெறுக்கத்தக்க பொருட்களினால் காளி தேவியை திருப்திப்படுத்த முயற்சிக்கின்றனர். ஆனால் இறுதியில் வழிபாட்டில் ஒரு சிறு தவறு நேர்ந்தாலும் காளி தேவி தன்னை வழிபடுவோரின் உயிரை எடுப்பதன் மூலம் அவரை தண்டிக்கிறார். அசுரத்தன்மை கொண்ட மக்கள் சிலர் நன்மைக்காக காளி தேவியை வணங்குகின்றனர். ஆயினும் பூஜை என்ற பெயரில் அவர்கள் செய்யும் பாவங்களில் இருந்து அவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கப்படுவது இல்லை. சிலையின் முன்பு ஒரு மனிதனையோ விலங்கினையோ பலியிடுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेक्षा गोपिका कांता राधकांता नमस्ते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनी दिनामिनी. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ஈஸ்வரம். ஸோ நாம் இந்த 4 ஸ்லோகங்கள் இப்போ அந்த கொள்ளையர்கள் என்ன பண்றாங்க, ஜடபாரதருக்கு வந்து நல்ல உணவு கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட்ட பிறகு அவரை வந்து அதாவது நல்லா அலங்கரித்து பலிபீடத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு வர்றாங்க இல்லையா. ஸோ அந்த பலிபீடத்துக்கு முன்னாடி எடுத்து வந்து அதில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார், அவர் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பலி கொடுக்கறதுக்கான இருக்கக்கூடிய அந்த கத்தியை வந்து உரையிலிருந்து எடுத்து அவர் வந்து மேல் நோக்கி எடுப்பார். ஆக்சுவலி அச்சமயத்தில் வந்து அந்த சிலையில் இருந்த காளி தேவி வந்து உடைத்தெறிந்து வெளியில் ஆக்ரோஷமாக வருகிறார். சிவந்த கண்கள் இல்லையா, கோரமான பற்கள் இல்லாமல் இந்த செயலை வந்து அவள் விரும்பவில்லை. ஏனென்றால் காளி தேவி எல்லா தேவர்களுமே வந்து இறைவனுடைய கட்டளை பிரகாரம் தான் அவர்கள் தங்களுடைய கடமைகளை வந்து நமக்கெல்லாம் வந்து கடமை வந்து நம்ம வீட்டை வந்து காத்துக்கிறது இல்லையா. அதுக்கப்புறம் தான் சில பேர் வந்து தியாகம் பண்ணி நாட்டை காக்கிறது இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் போறாங்க. ஸோ ஆனால் இன் ஜென்ரல்
வந்து நம்ம வந்து நம்முடைய வீட்டை அதாவது தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் இல்லையா, இப்படிதான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல காளி தேவி வந்து ஒன் ஆஃப் த தேவதாஸ். ஓகே, ஸோ அவளுக்கு வந்து அவளோட வந்து இந்த பேய் பிசாசுகள் எல்லாமே, அதாவது அவங்களுடைய ஏவல் ஆட்கள். ஆக்சுவலி காளி தேவியினுடைய ஏவல் ஆட்கள். காளி தேவி ஏதாவது எந்த ஒரு செயலாக முடிக்கணும்னா அந்த செயலை வந்து இவர்களிடத்துலயுமே வந்து அதாவது அனுப்பி வைப்பாங்க. மேலும் சப்த மாத்திரை சதிங் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா, அவங்களுமே காளி தேவியின் கீழே தான் செயல்படுறாங்க. ஸோ தே ஆர் ஆல்சோ பட் ஃபார் த குட் காஸ். ஸோ அவங்க இந்த மாதிரி ரத்தத்தை குடிக்கிறது அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனால் காவல், அதாவது ஏவல், அதாவது காளி தேவி என்ன பணி இருக்கிறார்களோ அந்த பணியை வந்து காவல் இதில் வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டே வந்து போலீஸிங் அந்த இதில் வந்து இருக்கக்கூடியவங்க தான் இல்லை. இங்கே எப்படி நம்ம போலீஸிங் வச்சுருக்கோமோ அதனால சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிறதுக்கு, அது போல் அவங்க வந்து காவல் தெய்வங்கள். ஒரு ஊர் எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய ஊருக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே ரட்சிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அதனால நீங்கள் கன்னிமார்கள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு வெளிப்புறமாக தான் இருக்கும், இல்லைன்னா ஊர் என்ட்ரன்ஸ் அதை கடந்து போவாங்க இல்லையா. நிறைய வில்லேஜ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முனீஸ்வரன், ஸோ இவங்க எல்லாருமே காவல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் ஆக்சுவலி, தேவதாஸ் ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்கு வந்து நாமெல்லாம் we are forcibly doing certain things இல்லையா, அது தவறு. சாஸ்திர விதிகள் பிரகாரமே வந்து அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கொடுக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும். இங்கே இந்த இடத்துல வந்து இந்த டைகாட்ஸ் அப்படின்னா இந்த கொள்ளைக்காரர்கள் என்ன பண்றாங்க, அவர் நல்லா குளிக்க வச்சு இல்லையா, நல்ல ஆடை உடுத்தி அவரை வந்து பலி கொடுத்துக்காக எடுத்துட்டு வர்றாங்க. அந்த சமயத்துல காளி தேவி வந்து பொறுத்துக்க முடியல. ஏன் பொறுத்துக்க முடியல காளி தேவி இல்லையா? ஸோ காளிக்கு தெரியும் இவர் வந்து ஒரு சிறந்த பக்தர். ஸோ பக்தருக்கு இழைக்கக்கூடிய அநியாயத்தை வந்து அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதனால்தான் அந்த சிலையிலிருந்து அவர்கள் வெளியே வந்தார்கள். அதுவும் யாரோட அவங்களுடைய சகாக்களோடையுமே வந்தாங்க. ஸோ அவங்களுமே வந்து உக்ரம் கொண்டு என்ன பண்ணாங்க, அந்த செயலில் ஈடுபட்டிருந்தவர்களை வந்து வதைத்தெறிந்தாங்க. அந்த அவங்கள வதைத்த அந்த அதாவது ரத்தத்தை தான் அந்த பேய் பிசாசுகள் எல்லாமே பருகியது என்று பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகத்திலையுமே நம்ம படிக்கிறோம். ஓகே, இதன் பிறகு திருடர்கள் அனைவரும் மனித மிருகத்தை பலியிடுவதற்கான தமது கற்பனை சடங்கிற்கு, ஸோ இதெல்லாமே மேன்மேடு இல்லையா, எந்த சாஸ்திர விதிகளையுமே நரபலி பற்றி சொன்னது கிடையாது. விலங்கு பலி கூட வந்து ஒன்லி வயோதிகமான, அதாவது பசு இல்லையா, அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மம் மானிட பிறவியில் அவங்க வந்து செல்லணும் என்பதற்காக, அதுவும் யக்னங்கள்ல வந்து விற்பனராக இருக்கக்கூடியவங்க இல்லையா, அவங்களால தான் அது செய்ய முடியும். அது வெரி ரேர்லி. ஆனா இந்த இதுல வந்து ரொம்ப சாதாரணமா வந்து இங்க செய்துட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் பாருங்களேன். அதாவது ராமர், ஐ திங்க் அது சௌபரி கிடையாது, அந்த மாதாஜி பேர் என்னது. ஸோ அவங்க சிறு பிராயத்துல வந்து அவங்க வீட்டுல வந்து அவங்க தந்தை என்ன பண்றாரு, இவரோட திருமணத்திற்காக ஏற்பாடு பண்ணி காட்டுல இருக்கக்கூடிய சில விலங்குகள் எல்லாத்தையுமே வந்து கட்டி எடுத்துட்டு வர்றாரு ஆக்சுவலி. ஸோ அந்த ஐ திங்க் ராமர் இடத்துல வந்து மோட்சத்தை அடைந்த அவங்க பேர் என்ன, இன்னும் பேர் வருது, சுரபியா, அகல்யா இல்ல பிரபுஜி. அவங்க வந்து காத்துட்டே இருப்பாங்க. சபரி வந்து சிறு பிராயத்திலே பாருங்க. சோ தன் தந்தை வந்து இவ்வாறு வந்து காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாம் அடைச்சிட்டு வந்து அவருடைய திருமணத்திற்கு விருந்திற்காக வந்து அதை வெட்டுவதற்காக எடுத்துட்டு வந்திருப்பார். ஸோ இயற்கையிலேயே வந்து பக்தியில பாவத்துல இருந்த சபரி ஸோ அதையெல்லாம் கண்டு தன் தந்தை இடத்துல போய் கேட்கிறாங்க, தந்தையே, இந்த விலங்குகளை எல்லாம் ஏன் இம்சிக்கிறீர்கள், ஏன் இந்த விலங்குகளை எல்லாம் சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருந்த விலங்குகளை வந்து இங்க கட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல, உன்னுடைய திருமணத்திற்கு வந்து இந்த விலங்குகளை எல்லாம் வந்து பலியிட்டு அந்த உணவைத்தான் நான் சமைத்து எல்லாருக்கும் பரிமாற போகிறேன் அப்படின்னா, இந்த லோயர் நான் வந்து ஒரு சூத்ர இதுல பிறந்தவ அப்படிங்கிற அது வந்து அவளுக்கு நல்லா தெரியும். ஸோ இப்படி திருமண ஏற்பாடு இது பண்ணியிருந்த பார்த்து அன்னைக்கு நைட்டு இந்த சபரி என்ன பண்றாங்கன்னாக்கா, எழுந்து போயிட்டு அந்த விலங்குகளை எல்லாமே வந்து கட்டி போட்டிருந்த விலங்குகள் எல்லாமே விடுவித்து அவங்களுக்கு கண்ணில்
தாரதாரியா தண்ணி வருது, இத்தனை ஜீவன்களை கொன்று என்னுடைய திருமணம் நடக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்க வந்து வெளிப்படுத்துறாங்க. அதன் பிறகு இப்போ வேணா நான் என்னால இதை தடுத்து நிறுத்த முடிஞ்சது, ஆனா அடுத்த தடவை என்னுடைய தந்தையினுடைய இந்த செயலை என்னால கண்டிப்பாக தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் திருமணம் என்பது எனக்கு கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்டிருக்கு இல்லையா. இந்த நபரோடு இல்லை என்றாலும் வேறு ஒரு நபரோட பிற்காலத்துல நிகழும். அப்பயும் தந்தை வந்து இந்த மாதிரியான செயல்தான் செயல்படுத்துவார் அப்படிங்கிறத வந்து உணர்ந்த சபரி அவங்க வந்து அன்னைக்கு நைட்டே வீட்டை விட்டே வெளியேறி விடுகிறார்கள். ஓகே, அவங்க ஒரு காட்டுல போயிட்டு அங்க ரிஷி முனி, அவர் பேரு ஆக்சுவலி ரிஷி முனியோட, ஒரு நிமிஷம் கூகுள்ல போட்டா கூட வந்துடும். சபரி, அந்த முனிவர் இடத்துல சபரி லைஃப் ஃப்ரம் சபரி. ராமாயணத்துல இது ரொம்ப முக்கியமான ஒரு சபரி பகவான் ஃபெய்த். அந்த மட்டாங்க முனி இல்லையா, மத்தாங்க முனி என்றவர் இல்லையா, அவர் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு, அவர் குருகுலம் நடத்தி வருவார். ஸோ அப்போ இவங்க சபரி என்ன நினைப்பாங்க, நாம் வந்து பிறந்ததே வந்து தாழ்ந்த குலத்துல பிறந்துட்டோம், அதனால இவங்க ரிஷிமுனிகள் வந்து மிக உயர்வான பிராமண குலத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு நாம தொண்டு கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அர்ப்பணிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆனால் நான் நேரடியாக சென்றால் அந்த மத்தாங்க முனி வந்து என்னை ஏற்றுக்கொள்வாரோ இல்லையோ அப்படிங்க புறக்கணித்து விட்டால் அதன் பிறகு என்னுடைய சேவை வந்து தடைப்படும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க, நைட்டெல்லாம் வந்து அந்த ஆசிரமத்தை வெளியெல்லாம் கூட்டுவாங்க. ஓகே, கிளீன் பண்ணி வைப்பாங்க, அழகான மலர்களால் வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. ரிஷிமுனிகளுக்கெல்லாம் தேவையான பழங்கள் எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பாங்க. காலையில எழுந்த உடனே மஸ்தாங்க முனி வந்து அங்கே ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துல போய் அவர் வந்து ஸ்நானம் பண்ணி மற்றும் வந்து சூரிய பகவானுக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு அப்புறமா வெளியில வரும்பொழுது அந்த ஆசிரமமே வந்து ரொம்ப அதாவது பார்ப்பதற்கு வந்து மிக ரம்யமான நிலையில் இருக்கிறத கண்டு இந்த செயல் யார் புரிகிறார்கள், நான் இதுவரையும் பார்க்கவே இல்லையே அவங்கள அப்படின்னு நினைப்பார். இந்த மாதிரி செயல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு நாள் வந்து மத்தாங்க முனி சொல்றார், ஸோ இப்படி நம்ம சீக்கிரட்டா யாரோ இந்த செயலெல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க யாருன்றதை வந்து நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனால இரவு நேரத்துல வந்து நீங்க அதை பார்த்து, ஏன்னா இரவில் தான் இந்த செயல்கள் எல்லாம் நிகழ்கின்றது அப்படிங்கிறது வந்து அவர் எடுத்துரைக்கிறார் மத்தாங்கமுனி. ஸோ மத்தாங்கமுனி சொன்னோடனே அவங்களுடைய அந்த சீடர்கள் வந்து நைட்ல போயிட்டு பார்த்துட்டு, ஸோ இந்த பெண்மணி தான் இதை செய்கிறாரா என்பது, நீங்க வந்து என் மத்தாங்கமுனியை வந்து பார்க்கணும், குரு மகாராஜ் வந்து அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னும் போது, இல்லை நான் வந்து தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவள், ஸோ அதனால வந்து இந்த செயலை இந்த சேவையை புரிவதற்கு நான் வந்து அற்றவளாக ஆகிவிட்டால், ஸோ நான் இந்த தொண்டு புரிய வேண்டும் குரு மகாராஜுக்கு என்று எண்ணுகின்றேன், ஆனால் எனக்கு இது தடையாகி விடக்கூடாது என்னுடைய பிறப்புன்னு சொல்றது அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, பரவாயில்லை நீங்கள் வாங்க, எங்களுடைய குரு மகாராஜ் கிட்ட வந்து நீங்கள் கண்டிப்பாக பேசணும் அப்படின்ட்டு அழைச்சிட்டு வராங்க. ஸோ அவங்களுமே வந்து குரு மகாராஜுடைய பாதங்களை வந்து பாதங்களுக்கு தங்களுடைய அதான் நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு அப்போ அவங்க சொல்லுவாங்க, குரு மகாராஜ் நீங்க என்னை வந்து உங்களுடைய சீடராக ஏற்றுக்கொள்ளணும், ஆனால் நான் அதற்கு தகுதியானவளா என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி, ஏனென்றால் நான் சூத்திர குலத்தில் பிறந்தவள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதற்கு அவங்களுடைய குரு மகாராஜ் என்ன சொல்ல, மத்தாங்க முனி சொல்வார், நீ வந்து யார் சொன்னது, நீ பிறப்பால் வேண்டுமென்றால் அதாவது நீ சூத்திரனாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலே நீ எல்லாமே அந்த அதாவது சேவை பக்தி தொண்டு புரியறதுல நீ வந்து நல்ல ஒரு இதுல இருக்க, அதனால ஒரு வைஷ்ணவா குவாலிட்டிஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவாருனாக்கா தீட்சையுமே கொடுத்துருவார் மஸ்தாங்க முனி. ஓகே, இந்த நியூஸ் வந்து மற்ற முனிவர்களுக்கெல்லாம் தெரிய வரும்பொழுது இவர்கிட்ட வந்து வாதிக்கிறதுக்காக வருவாங்க. அதற்குள்ள வந்து பகவான் விஷ்ணு வந்து மத்தாங்க முனியை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக அந்த விமானத்தை வந்து அனுப்பிச்சிருப்பார் விஷ்ணு தூதர்கள். ஸோ அவருமே வந்து அந்த விமானத்துல ஏறுவதற்கு முன்னாடி சபரி வந்து கேட்பாங்க, குரு மகாராஜ் நீங்க இருக்கீங்கன்ற தைரியத்துல தான் நான் இதை உங்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன்,
ஆனா நீங்க இப்போ கிளம்பி போயிட்டீங்கன்னா எனக்கு யார் இந்த சேவை புரிவதற்கு எனக்கு வந்து உதவி பண்ணுவாங்க அப்படிங்கறது வந்து சொல்லும் பொழுது டோன்ட் வரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பெண்ணை வந்து தன்னுடைய மகளாகவே பாவித்தார் அவர். ஸோ அந்த அந்த பெண்ணுக்கு வந்து அதாவது தேவையான அனைத்து இது தீட்சைக்கு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையுமே கொடுத்தார். நீ வந்து ஒரு பிராமணிக்கல் குவாலிஃபைடு அப்படிங்கிறத வந்து அவங்க எடுத்துரைச்சு நீ வந்து வெயிட் பண்ணணும், பகவானே வருவார் உனக்கு. ஓகே, நான் இப்போ வந்து அவருடைய தூதர்களுடைய வாகனத்துல நான் செல்ல வேண்டும். ஆனால் நீ பகவான் ராமச்சந்திரமூர்த்தி திரேதா யுகத்துல வரும் பொழுது அவர் வந்து உன்னை வந்து கண்டிப்பாக அதாவது ஆட்கொள்வார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு அப்போ சபரி வந்து சொல்லுவாங்க, நினைப்பாங்க என்னுடைய குரு சொல்லியிருக்காங்கன்னா அந்த வார்த்தை என்றைக்குமே பொய்யாகாது. அதனால நான் அதாவது அவங்களுக்கு இந்த உலகத்தை விட்டே போகணும்னு ஒரு எண்ணம் தோன்றும் பொழுது அதை வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டார்கள். ஏன்னா இனிமே யாரு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தினால. ஆனா அவருடைய குரு சொன்னா கண்டிப்பா பகவான் வருவார், அது வரைக்கும் நான் கண்டிப்பா வந்து இருப்பேன் அப்படின்றது வந்து அன்றாட அவர் வந்து அவங்க செய்து கொண்டிருந்த அந்த செயல்கள் எல்லாமே. இந்த மஸ்தாங்க முனி என்ன பண்றாரு, இந்த பெண்ணுக்கு ஒரு குடிலையும் அமைத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு குடிலையும் அமைத்து கொடுத்தார். அந்த இல்லத்திலிருந்து தான் சபரி வந்து தொண்டு புரிந்து கொண்டிருந்தார். அன்றாடம் வந்து அவர்கள் இந்த பழங்கள் இதெல்லாம் பறித்து கொண்டு வருவது, புஷ்பங்களை கொண்டு வர்றது, இதெல்லாமே வந்து அலங்கரிக்கிறது, இந்த செயல்கள்லாம் அவர் தொடர்ந்து செய்து வந்தார். மற்ற முனிவர்கள் எல்லாம் ஓடி வரத்துக்கு ஆரம்பிச்சாங்க. ஸோ ஓடி அதாவது வந்து நீ வந்து குலத்தால் தாழ்ந்தவள், நீ இந்த செயலெல்லாம் இந்த இடத்துல செய்யக்கூடாது அப்படின்னு வந்து அவங்களுடைய எதிர்ப்பை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. ஸோ அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்திட்டு அவங்க வந்து நீ இங்க இருந்தாலே எங்களுக்கு வந்து தோஷம் தான் சொல்லிட்டு நான் போய் அந்த புனித நீரான அந்த நீர் தேக்கத்துல நான் ஸ்நானம் பண்ணணும்னு போகும் பொழுது அப்போ ஒரு முனிவர் அதாவது ஒரு முனி வந்து உள்ள நீருக்குள்ள செல்லும் பொழுது அந்த புனித தன்மமே நீங்கி விட்ட ஒரு நிலை வந்து ஏற்படும். ஸோ வெறும் சேரும் சகதியுமாக அந்த குளம் வந்து மாறி அதுல சிறு சிறு வண்டுகள் இதெல்லாமே வந்து அந்த முனிவரை வந்து கடிக்க ஆரம்பிக்கும். அவருமே வந்து அந்த இடத்தை விட்டு ஓடி விடுவார். ஸோ இவ்வாறு அந்த செயல் முடிந்த பிறகு ஸோ சபரிக்கு எந்தவித அதாவது கஷ்டமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லாதனால அவங்க தொடர்ந்து அந்த ஆசிரமத்தை வந்து தூய்மைப்படுத்துதல் மற்றும் வந்து புஷ்பங்களை சாற்றுதல் மற்றும் வந்து பழங்களை வந்து எடுத்துட்டு வந்து நைவேத்தியத்திற்கு கொடுக்கறது, இந்த செயல்கள்ல வந்து அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வாறு அவர்களுடைய வயோதிகமே வந்து விட்டது. ஓகே, அவர்களுடைய வயதுமே ஆகிவிட்டது. ஸோ ஒரு நாள் வந்து நினைச்சிட்டு என்றைக்கு இருந்தாலும் பகவான் ராமர் வந்து வருவார். ஸோ அவர் வரும்பொழுது எனக்கு அவருடைய திருவடிகள்ல எனக்கு இடம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியோட அவங்க சித்திட்டு இருந்தாங்க. ஸோ ராமபிரானும் வந்தார் ஒரு நாள் லக்ஷ்மணரோட. ஸோ அங்க இருக்கக்கூடிய ரிஷிமுனிகள் இருக்கக்கூடிய ஆசிரமத்தை கடந்து செல்லும் பொழுது அவங்க எல்லாம் நினைக்கிறாங்க ராமபிரான் தங்களுடைய குடிலுக்கு வருவார் என்று. ஆனால் பகவான் வந்து முதலில் அவருடைய குடிலுக்கு செல்லவில்லை. அவர்களில் ஒருவரிடத்துல கேட்கிறார், ஸோ இங்கே சபரி இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டப்போ அவர்களுமே அந்த இடத்த வந்து காட்டுறாங்க. ஸோ அங்கே பகவானுடைய வருகைக்காக காத்திருந்த சபரி பகவானை கண்டதும் அவள் எழுந்து ஓடி வந்து என்ன பண்றா, அவருடைய திருவடிகளை வந்து சேர்கின்றாள். ஆக்சுவலி ஸோ நமஸ்கரிக்கின்றாள். பழங்கள் அதாவது சபரி எப்படின்னா பகவானுக்கு நைவேத்தியம் பண்ற அந்த பழம் புளிப்பா இருந்தா படைக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுடைய அதாவது அனன்ய பக்தி பாவம் அதுல வந்து இருக்கிறது அவர். ஸோ அதை வந்து ஒரு பழத்தை சாப்பிட்டு அது டேஸ்ட் இருந்தா மட்டும்தான் பகவானுக்கு படைப்பாங்க. ஸோ எப்படி ஆண்டாள் ரங்கமன்னார் வந்து மாலையை வந்து தன்மேல் சாற்றி கொண்டு அந்த கண்ணாடியில் பார்க்கும் பொழுது இந்த மாலை அழகாக சௌந்தரியமாக இருக்கிறதா, இது ரங்கமன்னாருக்கு அதாவது சாற்றினால் அது அழகாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அதாவது பகவானுக்கு மாலை சாற்றுவதற்கே அனுப்புவாங்களாம். ஸோ அவ்வாறே வந்து சபரியுமே கூட இந்த செயல் பகவானுக்கு உணவு படைக்கிறக்கூடிய இந்த செயலை வந்து அவ்வாறு தான் செய்வார்கள். ஸோ அப்போ அங்கே ராமர் வந்த பொழுது இந்த பழங்களை கொடுத்தப்போ பகவான் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து ஸ்வீகரிக்கின்றார். ஸோ அதை வாங்கிக்கிறார். அதுக்கப்புறம் அவருமே அதை வந்து உண்கின்றார். ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அவரை வந்து அவருடைய திருவடிகள்ல வந்து சரணாகதி அடைந்து அந்த சபரிக்கு வந்து தன்னுடைய பாதங்களிலே அவர் வந்து மோட்சத்தையுமே கொடுத்து விடுகிறார். அவர் ஆட்கொண்டு விடுகின்றார் பகவான் சபரியை. சோ இப்படி நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த சபரி தாழ்ந்த குலத்தில்
பிறந்திருந்தாலும் இல்லையா, ஸோ அவளுடைய எண்ணம் எப்படி இருந்தது, ஒரு ஜீவனை வந்து நாம நம்முடைய இதுக்காக இம்சிக்க கூடாது அப்படிங்கறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பலி கொடுக்கக்கூடியது யாரு இல்ல, ஜடபாரதம் இல்லையா, மனிதன். ஸோ இங்க இவர்கள் செய்யக்கூடியது என்னது, மிக மோசமான ஒரு இது. ஸோ ஐ திங்க் ஃபர்ஸ்ட் டைம் பகவான் வந்து இந்த இந்த ஸ்டோரியை வந்து கோர்வையா சொல்றதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கார். ஓகே, ஸோ இந்த கதையினுடைய ஜென்ரலா எல்லாருக்குமே சபரி வந்து ராமபிரானுக்காக காத்திருந்து அதன் பிறகு ராமபிரான் எப்படி செல்ல வேண்டும் என்ற அந்த இதை வந்து சொன்னது எல்லாமே வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஆனா ஸோ சபரியுடைய சிறுபிராய கதை இவ்வாறு அமைய பெற்றது என்பது நாம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேட்கறது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. பாதியெல்லாம் தெரியாது மாதாஜி, முதல்ல எல்லாம் தெரியாது மாதாஜி, தெரியாது பின்னாடி மாதாஜி. தான் தெரியும். ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி, ரொம்ப ரொம்ப அழகா ஆமா இருந்தது மாதாஜி. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்குது. பின்னாடிதான் தெரியும் மாதாஜி, முன்னாடி எல்லாம் எதுவுமே தெரியாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா தெரியாது, மாதாஜி. முன்னாடி கதை தெரியாது. எனக்கு கூட தெரியாது. இது நான் ஒரு இதுலதான் ஒரு இணைப்புல தான் இதை வந்து படிச்சேன். ஸோ தெரிஞ்சின்றதுனால உங்களுக்கு வந்து இதை சொல்லணும்னு தோணிச்சு. ஆனா இன்னைக்கு தேங்க்யூ மாதாஜி. அதற்கான ஸ்லோகமும் கிடைச்சது இல்லையா. நாங்க நிறைய பேர்ட்ட சொல்லுவேன் மாதாஜி இந்த கதை. எதுல இருக்கு மாதாஜி இது? அண்ணா எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் நல்ல Just ராமாயணம் நீங்க படிச்சு கூகுள்ல சர்ச் பண்ணாலே இப்ப பாத்தீங்கன்னா இங்க போயிட்டு இருக்கு இல்லையா, கூகுள்ல கூட. சோ இங்கேயே இருக்கு, இதை கூட நீங்க இல்ல படிக்கலாம். ராமாயணம் பூரா படிச்சவங்களுக்கு தெரியும். ராமாயணத்துல இருக்கும். ஆனா நான் ராமாயணம் படிக்கல. இல்ல இல்ல, ராமாயணமும் படிச்ச, ராமாயணத்துல இல்ல மாதாஜி. ஓகே, ராமாயணத்துல இல்ல மாதாஜி. ஜஸ்ட் நான் கூகுள்ல தான் படிச்சேன் மாதாஜி. சோ இல்ல இல்ல ராமாயணத்துல இருக்காது. ஒரு சாப்டர் தனியா இருக்கு, சபரி மாதாஜி சாப்டர். கூகுள்ல என்னன்னு சர்ச் பண்ண மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சபரியோட ஸ்டோரின்னு சர்ச் பண்ணாங்க. சபரி ஸ்டோரியா? ஓகே ஓகே, சோ சபரியினுடைய சிறுபிராய இது பாருங்க, அந்த சின்ன வயசுலயே அந்த சிறுமிக்கு வந்து எவ்வளவு பக்குவம், அடுத்தவர்களை வந்து துன்புறுத்தக்கூடாது இல்லையா. ஸோ ஒருவருடைய உயிரை பிராணனை பறிப்பதற்கு வந்து எவ்வளவு பெரிய சங்கடம் அப்படிங்கறது வந்து சபரி உணர்கின்றார் இல்லையா. அதுதான் கருணை என்பது. அந்த கருணை வந்து பக்தர்களிடத்துல மட்டும்தான் இருக்கு. எப்பொழுதுமே ராமநாமத்தை சொல்லி சொல்லி அவர் வந்து தன்னுடைய காலத்தை கழித்தார். ஸோ இப்படி இப்போ அணிவித்து மிருகத்திற்கு பொருத்தமான அணிகலன்களை அணியச் செய்து அவர் உடலெங்கும் நறுமணம் தைலம் பூசி சந்தனம் பூசி திலகமிட்டு மாலை போட்டு அலங்காரம் செய்தார்கள். யாருக்கு? ஜடபாரதருக்கு. பின்னர் அவரை நன்கு உண்ணச் செய்து காளி தேவியின் முன்பு கொண்டு வந்து அமர்த்தினார்கள். காளி தேவிக்கு தூபம் காட்டி இல்லையா, மாலை சாற்றி தளிர்கள் அதாவது இந்த மலர்கள் எல்லாமே வந்து அது மிளர்கள் இல்ல, மலர்கள். ஓகே, ஸோ பழங்கள் பூக்களை படைத்து பலியிடுவதற்கு முன்பு காளி தேவியை வழிபட்டார்கள். ஸோ காளி தேவி மந்திரங்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. மேலும் அவர்கள் அனைவரும் பாடி வழிபட்டு மிருதங்கம், கொம்புகள் போன்ற இசை கருவிகள் எல்லாமே இசைத்தார்கள். ஸோ மேலும் ஜடபாரதரை வந்து அந்த சிலை முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க. இஸ்லோகத்தில் உள்ள ஸ்வவிதானா, அதாவது அவர்களுக்குரிய சடங்கு நெறிகளுக்கு ஏற்ப, இதெல்லாமே மேன்மேட். இந்த மாதிரி எல்லாம் காளி தேவி எங்கேயுமே கேட்கல இல்லையா. வேதாந்த சாஸ்திரங்களில் ஒழுங்குமுறை சொல் முக்கியமானதாகும். வேதாந்த சாஸ்திரங்களின் ஒருமுறை விதிகளுக்கேற்ப அனைத்தும் செயல்படுதல் வேண்டும். ஆனால் இங்கு திருடர்களும் துஷ்டர்களும் வந்து மனித மிருகத்தை வந்து பலியிடுவதற்காக தங்கள் சொந்த நெறிமுறைகளை வகுத்து கொண்டனர் என்று தெரிகிறது. இதெல்லாமே எந்த இடத்துலயுமே சாஸ்திர விதியில சொல்லப்படல. தமசிய சாஸ்திரங்கள் காளிக்கு ஆடு அல்லது எரு மாடு போன்றவற்றை பலியிடுவது என்று கூறுகிறது. இது தாமசிக் ஓகே சாஸ்திரங்கள். இது எதுல வரும்னா, இது அதர்வ வேதால கூட இது வந்து சொல்லப்படுவது உண்டு. இம்முறை கொள்ளைக்காரர்கள் வந்து தாமே உருவாக்கி கொண்டதாகும். அதுலயுமே இது கிடையாது, அந்த வேதத்திலுமே கிடையாது. ஆனா இதெல்லாம் மேன்மேடு திங்ஸ் தான். இக்காலத்தில் கூட வேத சாஸ்திரங்கள் குறிப்பின்றி ஏராளமான பலிகள் அதாவது சாஸ்திரமே கிடையாது, எதுவுமே கிடையாது, டக்குன்னு வெட்டி போட்டு வந்து அவங்க வந்து செயல்படுறாங்க இல்லையா. எத்தனை ஜீவன்கள் ஒரு நாளைக்கு வந்து கொள்கிறார்கள் என்பது அன்லிமிட்டட் இல்லையா. ஸோ எப்போ இந்த ஜீவன்கள் வந்து கொல்லும் பொழுது அதனுடைய பிராணன் போகக்கூடிய அந்த இது வந்து தானா பிராணன் போகிறது வேற இல்லையா, நாம பறிக்கிறது வேற. ஸோ எப்பவுமே கொலை பண்ணிட்டே இருந்தா அந்த இடத்துல என்ன இருக்கும், நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஒரு பிராணனுடைய வலி வேதனையும் தான் இந்த பிரபஞ்சத்துல வந்து நிறையவே சூழ ஆரம்பிக்கும். எப்போ அதர்மங்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகின்றதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி தர்மம் என்பது நிலை குறைய ஆரம்பிக்கும்.
ஆல்ரெடி அது டீக்ரேடட் பொசிஷன்ல தான் இருக்கு கலி புருஷனால. ஆனா அது அந்த கலி புருஷனுடைய அதிகமான அதாவது பாவத்தினுடைய இதை வந்து பார்க்கும் பொழுது இந்த 4 விதிமுறைகளை வந்து பின்பற்றாத தன்மையினால் ஏற்படக்கூடிய ஒன்று தான் இல்லையா? கேம்பிளிங் இல்லையா, இன்டாக்சிகேஷன், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். ஸோ மேலும் வந்து மீட் ஈட்டிங். ஸோ இந்த மீட் ஈட்டிங், இந்த கொன்று சாப்பிட்றது, நம்ம இதை வந்து படிச்சிருக்கோம். கொல்லுபவருக்கு ஒரு பாவம் ஒரு பங்கு இல்லையா, அதை வாங்கி கொண்டு வருபவர்களுக்கு ஒரு பாவம், அதை வந்து சமைப்பவர்களுக்கு ஒரு பாவம், உண்பவர்கள் ஒரு பகுதி பாவம். இப்படி பாவத்தினுடைய மூட்டையை வந்து நாம அதிகரித்து கொண்டே போகிறோம். அப்போ இந்த பூமி பாரம் என்ன ஆகும்? ஒரு காலகட்டம் வரும்பொழுது தாங்கவே தாங்காது. அப்போ மீண்டும் வந்து பூதாயி என்ன பண்ணுவாங்க? பிரம்மரிடம் முறையிடுவாங்க. இஸ் த ப்ராசஸ். ஓகே, பிரம்மர் என்ன பண்ணுவார்? எல்லா தேவர்களையும் அழைச்சிட்டு போய் பார்க்கடல்ல புருஷ சுத்தத்தை வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதன் பிறகு பார்க்கடல்ல வந்து ஷீரோத கஷாய் விஷ்ணுவை தரிசனம் பெறுவாங்க. ஷீரோத கஷாய் விஷ்ணு என்ன அவருடைய ரிலேஷன், எஸ் ஐ வில் கம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில இந்த கலியுகத்துல கல்கி அவதாரமா வந்து அவதரிப்பார். ஸோ இதெல்லாம் நிகழக்கூடிய ஒன்று தான். ஸோ நாம அதை பார்ப்பதற்கு நாம் இங்க இருக்கிறோமோ இல்லையோ, ஆனா எத்தனை பிறவி எடுத்து வருவோமோ இல்லை வந்து இந்த பிறவியோட போவோமோ, இதெல்லாம் நம்ம கையில கிடையாது, நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு. ஆனா இது இப்படித்தான் தொடரும். அப்போ கல்கி வரும்போது எதையுமே கருணையை காட்ட மாட்டார். ஸோ அட்லீஸ்ட் சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு கருணை என்பது நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா அதே மாதிரி கருணை வந்து ஒரு ஆச்சாரியாருடைய கருணை, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா கிடைக்காது. போக போக இன்னும் மோசமான ஒரு நிலைதான் இருக்குமே ஒழிய நன்மை பயக்கக்கூடிய நிலைகள் வந்து நாம கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாது. அதனால்தான் சனாதன தர்மத்தை வந்து வளர்க்கணும்னு சொல்றதுக்கான காரணம் கூட இதுதான். ஓகே, இக்காலகட்டத்தில் கூட மாமிசம் முன்போற கடையில் உள்ள இறைச்சி பிற கடைகளிலிருந்து வேறுபாடாக இருக்கும் என்று கருதி அதை காளி தேவியின் பிரசாதமாக வாங்கி செல்லு. இது ஐ திங்க் கொல்கட்டால நடக்கக்கூடிய விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா காளி பூஜை எல்லாம் அங்க நிறைய உண்டு. சாத்திரங்களில் காளி தேவிக்கு பலியிடுவதற்கு ஆடு போன்ற மிருகங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதை காரணம், இறைச்சி கடைகளில் இறைச்சி வாங்குவது மற்றும் மிருகங்களை கொள்ளும் பொறுப்பினை அல்லது ஏற்பது என்னும் இவை இரண்டிலிருந்தும் மக்கள் வந்து விடுதலை பெறணும் இல்லையா? அதற்காக தான். இல்லைன்னா இந்த காளி தேவிக்கு படையல் பண்றது வந்து நிறுத்தினோம் என்றால் நாம் எங்க போவோம்? வெறும் இறைச்சி கடைகளுக்கு தான் போவோம். ஆனால் இறைச்சி உண்பவர்களுமே அதிகரித்து கொண்டே இருப்பார். அட்லீஸ்ட் ஒரு பவுண்டட், ஒரு கட்டுக்கோப்பான நிலையாவது ஒரு சிறிய சமுதாயம் அமைப்பு மட்டுமே வந்து, அப்படின்னா ஒரு பர்டிகுலர் சமுதாயம் கிடையாது, யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றாங்க அந்த சமுதாயம் வந்து சிறியதாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதையும் மீறி நாம செய்தோம்னா ஸோ தட் வி ஒன்லி ஹேவ் டு பாஸ் த்ரூ இல்லையா? ஆடு போன்ற பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு மாமிசம், மங்கை என்னும் இரண்டின் மீதும் இயற்கையிலே கவர்ச்சி மனப்பான்மை உண்டு இல்லையா? அட்ராக்ட். ஸோ நாவிற்கு அடிமையானவர்கள் அதே மாதிரி புலனுக்கும் அடிமையானவர்கள் தான். இங்கு அவரவருக்கு தக்க செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே சாத்திரங்களுடைய நோக்கமாகும். எஸ், ஸோ நம்ம இஷ்டத்துக்கு நாம வந்து ஒரு சமுதாய கோட்பாடு நாம வந்து தீர்மானிக்க கூடாது. சாஸ்திர விதிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே பரிபாலிக்கிறதுக்கு மட்டும்தான் நாம முயற்சி செய்யணும். ஓகே, ஸோ மேலும் இந்த இடத்துல அவற்றின் உதவியால் மாமிசம் உண்போரும் பாலியல் வேட்டைக்காரர்களும் படிப்படியாக திருத்தப்படுவர். ஸோ இப்போ இந்த காளி தேவி அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க போறாங்க. ஸோ சலுகைகள் வழங்கி இந்த அருவருக்கத்தக்க செயல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது சாத்திரங்களுடைய நோக்கம். அத விருக்ஷல ராஜ பனிஹி புருஷ பசோர் அஸ்ருக் ஆசவேன தேவிம் பத்ரகாலிம் யக்ஷமானஸ்தத் அபிமந்திரிதம் அசிம் அதிகரலா நிசிதம் உபாததே. அச்சமயம் கொள்ளையர்களுள் ஒருவனான தலைமை பூசாரி மனித மிருகமாக தாங்கள் கருதும் மானுட பரதரின் இரத்தத்தினை மதுவாக காளி தேவிக்கு அளிப்பதற்கு தயாரானான். அதனால் அவன் அச்சம் தரும் மிக கூர்மையான பத்ரகாளியின் மந்திரத்தினால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு அறிவாள் இல்லையா? ஒரு அறிவாள் வந்து அந்த மந்திர உச்சாரணம் கொண்டு ஸோ ஒரு அறிவாளை எடுத்து மானுட பரதரை வந்து வெட்டுவதற்கு உயர்த்தினான். ஸோ இன்னும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது அதாவது ஸோ இனி ரெடி ஆயிட்டு அந்த மானுட பரதரை வந்து வெட்டணும், அவ்வளோதான் பாக்கி. அந்த அளவுக்கு அவங்களுடைய பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டாங்க.
இது தோஷாம் விரக்ஷலானாம் ரஜஸ்தம பிரகிருதீனாம் தனமத ரஜ உத்சித்த மனசாம் பகவத் கலா வீரகுலம் கதர்த்தி கிருத் யோதப்யேன சன்வரம் விஹரதாம் ஹிம்சா விஹாரணம் கர்மாதி தாருணம் யத் பிரம்ம போதஸ்ய சாக்ஷாத் பிரம்மர்ஷி சூதஸ்ய நிர்வைரஸ்ய சர்வபூத சுஹ்ருதே சூனாயாம் அபி அனனுமதம் அலம்பனம் தத் உபலப்ய பிரம்ம தேஜசாதி துர்பிக்ஷ ஹேனதன தஹ்யமானேன வபுஷா சஹ சோக்ஷாட நசவ தேவி பத்ரகாளி. இப்போ காளி தேவியுடைய செயலை பார்க்க போறோம். காளி தேவியை வழிபடுவதற்கு வந்த அனைத்து கயவர்களும் திருடர்களும் இழி குணமுடையவர்கள் என்பதோடு ரஜோ மற்றும் தாமசிக் குணத்தினால் பிணைக்கப்பட்டவர்கள். இங்க ஏன் ரஜோ சொல்றாங்கனாக்கா அளப்பறியாத ஆசை இல்லையா, அளவிட முடியாத ஆசை. ஒன்றை படைக்கணும்னாக்கா ரஜோகுணம் இருக்கணும் இல்லையா. சோ இப்ப இந்த ஒரு வழிபாட்டு முறையை யார் அவர்கள் தான் தீர்மானித்தார்கள் இல்லையா. இப்படிப்பட்ட வழிபாட்டு முறை நாம கொடுத்தோம்னா நமக்கு காளி தேவி அருள் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிரியேட்டிவ் மைண்ட் ரஜோகுணத்துல தான் வரும். தமஸ் குணம் அவங்க செய்யக்கூடிய செயல் தமசோட கலந்து இருக்கிறது. இந்த 2 குணத்தால் அவர்கள் பின்னி பிணையப்பட்டவர்கள். அவர்கள் செல்வந்தர்களும் ஆசையினால் பாதிக்கப்பட்டவர். அளப்பறியாத ஆசையை கொடுக்க வல்லது யாரு? ரஜோகுணம் தான். வேத கட்டளைகளுக்கு பணியக்கூடாது என்னும் உறுதியோடு இருப்பவர்கள். அப்படின்னா தாங்கள் சொல்லக்கூடியதுதான் ரைட்டான சட்டம் அப்படின்னு சொல்ல போற. வேத சாஸ்திரங்களை தெரிந்தாலும் அவர்களுடைய ஆசை அதை ஓவர்ரூல் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, ஆசை முக்கியமா வேத சாஸ்திரங்கள் முக்கியமா என்று 2க்கு மத்தியில அவங்களுடைய ஆலோசனை எதுல போகும்னாக்கா அவங்களுடைய ஆசைக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேத சாஸ்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. எனவேதான் அந்தன குடும்பத்தில் பிறந்த தன்னுணர்வு பெற்ற ஜடபாரதரையே கொல்வதற்கு தயாராக அவர்கள். பிராமணரை கொல்லக்கூடாது இல்லையா. நேத்து நம்ம 26th சாப்டர் ஆஃப் இந்த காண்டத்திலே நம்ம சில ஒரு 2-3 பேராகிராஃப் படிச்சோம் இல்லையா, என்னென்ன நரக உலகங்கள் இருக்குன்ட்டு இல்லையா. பிரம்மஹத்தி தோஷம் வரும் பிராமரை கொள்வது. அதுலயுமே இவர் பிறப்பால மாத்திரம் பிராமணர் கிடையாது, அவருடைய அவருடைய வர்ணத்தாலுமே அவர் பிராமணர் ஆக்சுவலி இல்லையா. அப்படின்னா மனதளவில் அவர் வைஷ்ணவாவாக ஆல்ரெடி பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து கொண்டிருப்பவர். அப்படிப்பட்டவரை நாம பூஜிக்க வேண்டுமே ஒழிய அவரையே கொல்லணும்னு நினைக்க கூடாது. ஆனா இந்த கொள்ளையர்களுக்கு அந்த ஞானம் கிடையாது. ஏன்னா ஜடபாரதர் அதை வெளிப்படுத்தவும் இல்லை. மேலும் அவர் அவங்க ஒரு ஹெல்த்தியா இருக்கக்கூடிய உடலை மட்டும்தான் அவங்க பார்த்தாங்க இல்லையா. அதாவது உடல் தளத்திலிருந்து அவர்கள் செயல்பட்டார்கள். ஸோ அவங்களுக்கு அந்த மனதளம் ஆத்மதளம் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. காளிதேவியின் முன்பு பலியிடுவதற்காக கொண்டு வந்தார்கள். இம்மனிதர்கள் எப்பொழுதும் தீய செயல்களே பற்றுடையவர்கள் ஆவார். எஸ், ஜென்ரலாவே இந்த மனித சமுதாயம் என்பது ஷார்ட்கட்ஸ்ல தான் நம்முடைய வாழ்க்கையே போறது இல்லையா. எதையுமே நாம அதாவது ரொம்ப குறுகிய காலகட்டத்துல மிக உயர்வான நிலையை நாம் அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வு நம்ம கிட்ட மேலோங்கி இருக்கக்கூடிய தன். ஏன்னா ரஜோகுணம் நம்ம கிட்ட மேலோங்கி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் 95% ரஜோ மற்றும் தாமசிக். இந்த தாமசிக் குணத்தினுடைய அளவு இந்த 100% எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரஜோ 70-80 இருந்தா 30% தாமசிக் வச்சிருப்பாங்க. சில பேர் 100% தாமசிக்ல இருக்கக்கூடியவங்களுமே உண்டு. அப்படிப்பட்டவங்க நெக்ஸ்ட் பிறவி கீழான உலகங்களுக்கு அவங்க நிரந்தரமாக போயிடுவாங்க. ஸோ அவங்க தங்களுக்கே பாவ செயல்களை அதாவது பாவத்தை கொடுக்க வல்ல செயல்கள்ல அவங்க ஈடுபடுவார்கள். ஸோ பாவம் வருன்றதுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அனைத்துமே உடல் தளம் என்று நினைப்பாங்க. ஸோ மேலும் பரதர் உயிர்கள் அனைவரின் மிகச்சிறந்த நண்பரும் ஆவார். அவருக்கு எதிரி யாரும் இல்லை இல்லையா. அஜாத சத்ரு மாதிரி அவர் எப்பொழுதும் முழுமுதற் கடவுளையை பற்றி சிந்திப்பார். அவர் எப்பொழுதும் முழுமுதற் கடவுளை பற்றியே அதை 2 வாட்டி சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு நல்ல நண்பனின் மகனாக பிறந்ததினால் அவர் பகைவராக யாராய் இருந்தாலும் மோசமானவராக இருந்த போதிலும் கூட அவரை கொல்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது இல்லையா. சோ எந்த ஜீவனுமே நம்ம கொல்லக்கூடாது என்பதை ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஜடபாரதரை கொல்வதற்கு எந்த காரணமுமே கிடையாது. ஆனா இவங்களுடைய ஓன் அதாவது கற்பனையால அவங்க ஒரு
ஒரு வழிபாட்டு முறையை வந்து சித்தரித்து அதற்காக அவர்கள் இந்த முயற்சியில ஈடுபடுறாங்க. அதனால் காளி தேவியினால் இதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இத்தீய கொள்ளையர்கள் பகவானின் மிகச் சிறந்த பக்தனை கொல்ல போகின்றனர் என்பதை காளியால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அவங்க சத்வத்துல இருக்கக்கூடியவங்க. சத்வத்துல இருக்கிறவங்க எப்பயாவது இது ஒரு கான்செப்ட் கூட நம்ம புரிஞ்சுட்டாலே எந்த தேவதையுமே நம்ம கிட்ட நான்வெஜ் கேட்கறது கிடையாதுன்றது வந்து நல்லா எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ எல்லா தேவர்களுமே வந்து சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க தான். நாம தான் நமக்கு பிடிச்சதெல்லாம் அந்த தேவர்களுக்கு படைத்து இல்லையா? ஸோ தவறான உணவை படைத்து நாம வந்து நம்முடைய நாவிற்கு வந்து நாம அந்த உணவுக்காக நாம செயல்படுகிறோம். அது மிக மிக தவறான. ஸோ திடீரென்று காளி தேவியின் சிலை 2ஆக பிளந்தது. அதனுள் இருந்து தாங்க முடியாத கண்ணை குசச் செய்யும் ஒளியுடன் காளி தேவி வெளிப்பட்டார். ஸோ இந்த காளி தேவி இப்ப வந்து வராங்க. ஸோ தேவர்கள் அனைவருமே சத்துவத்துல இருக்கக்கூடியவங்க. அதனால சத்துவத்துல இருக்கிறவங்க யாருமே வந்து இந்த ஹிம்சைகள் எல்லாம் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த ஒரு கான்செப்டை நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வேத நெறிகளின்படி தாக்க வருபவன் மட்டுமே கொல்லப்பட வேண்டும் இல்லையா? யாராவது நம்மளை தாக்க போறாங்கன்னா அதை கொல்றதுல ப்ராப்ளம் கிடையாது. இப்ப பாம்பு ஒண்ணு நம்மளை சீறி கொண்டு பாய்ந்து வருதுன்னா அந்த பாம்பை கொல்றதுல தவறு கிடையாது. ஆனா நாம சும்மா போயிட்டு இருக்கக்கூடிய பாம்பை தேடி போய் நம்ம வந்து கொல்லக்கூடாது. ஓகே, தட் இஸ் a lot of difference. ஒருவன் கொல்லும், ஏன்னா நம்ம எப்படி வாழ்றதுக்கு இங்க நமக்கு உரிமை இருக்கோ அது போல பாம்புமே இங்க வாழ்றதுக்கான உரிமை வந்து உண்டு. ஏன்னா பகவானால இங்க அனுப்பப்பட்ட அந்த பாம்பு நம்ம வந்து படைப்பு இல்லையா? அடர்ந்த அஜ்ஞானத்தில் இருந்த ஒரு ஜீவனை தான் பாம்பாக படைக்க முடியும். தேழு பாம்பு இல்லையா? பாதுகாத்து கொள்வதற்காக அவனை மற்றவன் கொல்லலாம். மேலும் ஒரு வீட்டிற்கு தீ வைக்கவோ மாற்றான் மனைவியை மாசுபடுத்தவோ கடத்தவோ முயல்பவன் இவர்களை கொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட செயல்கள் இருக்கிறவங்கள கொல்றதுல தப்பு கிடையாது. ராமச்சந்திரமூர்த்தி ராவணனையும் அவர் குலத்தையும் அழித்தார். காரணம் என்ன? ராவணன் என்ன பண்ணான்? சீதா பிராட்டியை கடத்தி சென்றார் என்பதனால். இவற்றை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் ஒருவனை கொல்வது சாத்திரங்களில் அனுமதிக்கப்படவில்லை. முதற் கடவுளின் இயல்புகள் தேவர்களுக்கு வேள்விகளில் விலங்குகளை பலியிடுவது கூட மாமிசம் உண்போருக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு வகையில் மாமிசம் உண்பதை கட்டுப்படுத்துவது. ஏன்னா அட்லீஸ்ட் டெய்லி வந்து யார் பலியிடுறதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கா இல்லையா? எப்பயோ ஒரு வாட்டி தான் பலி கொடுப்பாங்க. அவங்களுடைய இந்த மாமிசம் உண்ணக்கூடிய அந்த இதை வந்து அன்னைக்கு தீர்த்துக்கிட்டோன்னு அதுவே வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கதாக சொல்லப்படுகிறது. ஆனா இப்ப அது கிடையாது. அது எல்லாத்தையும் தாண்டி நாம போயிட்டே இருக்கோம். அதாவது விலங்குகளை பலியிடுவது வேதங்களில் சில நெறிமுறைகளினால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றும் கூறலாம். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டால் மரியாதை மிக்க உயர்ந்த அந்தன குடும்பத்தில் பிறந்த ஜடபாரதரை கொல்வதற்கு எந்தவித காரணமும் இருப்பதாக தெரியவில்லை இல்லையா? இதெல்லாம் மேன்மேட் திங்ஸ். அவர் கடவுளை உணர்ந்த ஆத்மா என்பதோடு உயிர்களின் நலனையும் விரும்புபவர். அவர் எல்லா ஜீவன்களுமே நல்லா இருக்கட்டும் நினைக்கக்கூடிய ஒரு மனதை கொண்டவர். மானுட வரதர் திருடர் மற்றும் துஷ்டர்கள் கொல்லப்படுவதற்கு வேதங்கள் எந்தவித அனுமதியும் அளிக்கவில்லை. இதனை தொடர்ந்து பகவானின் பக்தனை காப்பாற்ற வேற வழி இல்லாம, ஏன்னா அவருமே ரிஜெக்ட் பண்ணல, அப்போஸ் பண்ணல இல்லையா? அவருமே வந்து அவங்க என்ன செய்தாங்களோ அது எல்லாமே ஏத்துட்டார். அவர் தான் ஊமை இல்லையா, செவிடன் குருடன் அந்த மாதிரி நிலையில அமர்ந்திருக்கார். ஸோ இதனை காளிதேவி என்ன பண்றார்? அந்த சிலையிலிருந்து வெளிப்படுகிறார். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகரார் சொல்றார், ஜடபாரதரை போன்ற பக்தரின் பிரம்மஜோதினாலேயே சிலை உடைந்தது என்று விளக்குகிறார். ஸோ அந்த சிலையே உடையறதுக்கு வந்து இவருடைய பக்தியினுடைய பாவத்தினால் தான் அது உடைந்தது என்று சொல்லப்படுகிறது. ரஜோ தமஸ் குணங்களினால் பாதிக்கப்பட்டு உலக செழிப்பில் பைத்தியமாக்கப்பட்ட திருடர்கள் மற்றும் துஷ்டர்களோ காளிதேவிக்கு ஒரு மனிதனை பலி கொடுப்பர். வேத நெறிகள் இதனை அனுமதிக்கவில்லை. இன்றைய தினம் ஆணவமும் செல்வங்கள் மீதும் பைத்தியம் பிடித்திருக்கும் மக்களால் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இறைச்சி கூடைகள் நடத்தப்படுகின்றன. பகவத்கீதா இச்செயலுக்கு ஒருபொழுதும் ஆதரவு அளிப்பதில்லை. பகவத்கீதையில எங்கேயுமே பகவான் சொல்லல இல்லையா? ஸோ ஈவன் குணத்திரய விபாக யோகம் அதுல வருது இல்லையா? அதுல உணவு எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ மனிதர்களுக்கான உணவு வந்து அதாவது பழங்கள் காய்கறிகள் இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது அத்தகைய உடல் தான் நமக்கு உண்டு, அதை ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி. ஸோ நான்வெஜ் எல்லாம் ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. நாம தான் என்ன பண்றோம், நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கனை வந்து ஓவர்லோட் பண்ணி இல்லையா, ஓவரா ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம அந்த இன்டெஸ்டைனை இந்த வயிறுல இருக்க அதாவது ஸ்டமக்ல ஜீரணம் ஆகிறதுக்கான அந்த இது வந்து ஏற்படுத்துறோம் இல்லையா, அக்னி ஜுவாலை. சாமானியமா நான்வெஜ் வந்து அவ்வளவு சுலபத்துல ஜீரணமே ஆகாது.
பிருஷம் அம்ரஷ்ரோஷ்வேஷ ரஷப விலசித ப்ரூகுடி விடப குடில தம்ஷ் தம்ஷ்ரானேஷானோ ரே தம் ஷட்ராருரே ஷனாதோபாதி பயானகா வதனா. இது எத்தனா ஸ்லோகம்? ஓகே, சேம் கரெக்ட் தானே? இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம் இஃப் ஐ எம் ரைட். 18 கரெக்ட். ஹந்து காம வேதம் மகாட்ட ஹாசம் ஹதி சம்பிரமேன விழுஞ்சந்தி தத உத்பத்ய பாபி யஷாம் துஷ்டானாம் தேனைவாசினா விக்ருண ஷீஷானாம் கவாத் ஸ்ரவந்தம் அஸ்ருக் ஆஷவம் அத்யுஷ்ணம் சககணேன நிவீயாதிபான மத விஹ்வலோச்சை இஷ்தராம் ஸ்வபார் ஷதைஹி சஹ ஜகௌ நனர்த்தசா விஜஹாரச சிரஹ கந்தூக லீலையா. செய்த குற்றங்களை தாங்க முடியாது சீற்றம் கொண்ட காளி தேவி தனது ஒளிமிக்க கண்களையும் வளர்ந்த கூர்மையான பற்களையும் வெளிப்படுத்தினாள். ஸோ காளி தேவியை பத்தி நம்ம அந்த பிக்சரே அப்படிதான், நல்லா பெரிய பெரிய கண்கள், சிகப்பான கண்கள் இல்லையா, அதுக்கப்புறம் கோரமான பற்கள், இதை கொண்டு காளி தேவி வெளிப்படுத்தி. அவளது சிவந்த விழிகள் தீப்பந்தம் போல் எரிந்தன கோபத்தினால். அதனது அச்சம் தரும் வடிவத்தோடு இப்பிரபஞ்சத்தையே அழித்து விடுவதற்கேற்ற உடலோடு அவள் தோன்றினாள். பீடத்திலிருந்து ஆவேசமாக பாய்ந்து அவர்கள் மானுட பரதரை கொல்வதற்காக வைத்திருந்த அதே வெட்டறிவாளால் அதை வாங்கிடுறாங்க. துஷ்டர்களையும் திருடர்களையும் கொன்று குவிக்கிறார். தலை துண்டிக்கப்பட்ட உடல்களிலிருந்து பொங்கி வரும் உதிரத்தை மதுவென கருதி சூன்யக்காரிகள் மற்றும் பெண் பேய்களான தனது உதவியாளர்களுடன் சேர்ந்து பருகினாள். உதிரம் குடித்த நெவெறியில் இப்பிரபஞ்சத்தையே அழிப்பதற்கு தயாராக இருப்பது போன்ற உரத்த குரலில் திருகளில் துண்டிக்கப்பட்ட தலைகளை பந்து போல் உயரே தூக்கி எரிந்து விளையாடவும் தொடங்கினார்கள் அவர்கள். ஸோ இதுதான் ருத்ர தாண்டவம் மாதிரி, இது காளியினுடைய தாண்டவம். ஓகே, இச்லோகத்திலிருந்து காளி தேவியின் பக்தர்கள் காளி தேவியினார் அருள் செயல்பட மாட்டார்கள் என்பது தெளிவுபடுத்துகிறது. இந்த மாதிரி செயல்கள் காளி தேவி எப்பொழுதுமே அனுமதிக்கலன்றதை இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பேய்களையும் பிசாச்சுகளையும் கொல்லுவதும் தண்டிப்பதும் காளி தேவியினுடைய தொழில். ஓகே, ஸோ காளி தேவி துர்க்கை, அதாவது ஏராளமான பேய்கள், கொள்ளையர்கள் மற்றும் சமுதாயத்திற்கு தேவையில்லாத சக்திகளை அழிப்பதில் மட்டுமே ஈடுபடுகிறார். ஸோ அழிக்கக்கூடிய இதுல காளியினுடைய ரூபம் அழிவுன்றதுதான் சொரூபம். கிருஷ்ண உணர்வினை புறக்கணித்து மூடர்கள் வெறுக்கத்தக்க பொருட்களினால் காளி தேவியை திருப்திப்படுத்த முயற்சிக்கின்றனர். இந்த காலகட்டத்திலுமே நிகழக்கூடிய ஒன்றுதான் இது. ஆனால் இறுதியில் வழிபாட்டில் ஒரு சிறு தவறும் நேர்ந்தாலும் காளி தேவி தன்னை வழிபடுவோரின் உயிரை எடுப்பதின் மூலம் அவனை தண்டிக்கிறாள். ஸோ இந்த இதுமே தண்டனை என்பதும் அவர் கொடுக்கிறான்றதுமே இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அசுரத்தன்மை கொண்ட மக்கள் சிற்சில நன்மைக்காக காளி தேவியை வணங்குகின்றனர். எஸ், நம்முடைய இந்த பௌதிக செயல்களுடைய லாபத்திற்காக நாம் என்ன பண்றோம்? காளி தேவியை வணங்குறோம். ஆயினும் பூஜை என்ற பெயரில் அவர்கள் செய்யும் பாவங்களிலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கப்படுவது கிடையாது. ஸோ பூஜையா எண்ணி நம்ம ஒரு பலி கொடுத்தாலும் அந்த ஜீவனை கொன்றதுக்கான பாவத்தை நாம கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். ஸோ சிலையின் முன்பு ஒரு மனிதனையோ விலங்கையோ பலியிடுவது தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ கடவுள் முன்னாடி இது செய்யக்கூடாது. ஓகே, நான் இன்றைக்கு இதோடு நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்ச ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.